ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முள்ளங்கி கீரை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கீரையை கட் பண்ணி எடுத்துப்போம். முள்ளங்கியை தனியாக வச்சுக்கலாம். ஸோ நம்ம கீரை மட்டும்தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த கீரையை தனியாக கொஞ்சம் அந்த கீழே இருக்க அந்த தண்டை தனியாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி தனியாக எடுத்துக்கணும். தண்டை வந்து நம்ம பொடி பொடியாக வந்து கட் பண்ணிக்கலாம். தண்டை தனியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கீரையை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நல்லா குட்டி குட்டி க்யூப்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணி இதை தனியாக ஒரு பவுலில் வந்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கீரை இலை இருக்குல்ல, ஸோ முள்ளங்கி கீரையை வந்து கட் பண்ணிக்கலாம். அது வந்து தண்டு பகுதி, இது வந்து கீரை. ஸோ கீரையை கட் பண்ணலாம். கீரையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நல்ல குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸோ நம்ம ஒரு பவுலில் வச்சுக்கலாம். நீங்கள் சாப்பிங் போர்டில் இந்த மாதிரி வச்சு கட் பண்ணும் போது உங்களுக்கு நல்லா குட்டி குட்டி கட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. ஒரு 5 பல் பூண்டை வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். அடுப்பில் வந்து சட்டி வச்சுட்டு ஸோ சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கடுகு போட்டிருக்கேன். ஸோ ஜீரகம் கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பூண்டுக்கா நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி வச்சுட்டு பூண்டு போட்டுக்கலாம். ஸோ காஞ்ச மிளகா ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கொஞ்சம் மஞ்சள் போட்டு கிண்டி விடுங்க. நல்ல மஞ்சள் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். முள்ளங்கிக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ இப்போ சீசன் டைம் முள்ளங்கிக்கீரைலாம், ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வாங்கி சாப்பிடுங்க. ஸோ நீங்கள் முள்ளங்கிக்கீரை கிடச்சிச்சின்னா மறக்காமல் வாங்கி அதை வீட்டில் செய்யுங்க. சில பேருக்கு முள்ளங்கிக்கீரை செய்யாமல் வெறும் முள்ளங்கி மட்டும் எடுத்துப்பாங்க, கீரை கீழே போட்டுருவாங்க. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. ஸோ நம்மளுக்கு கீரைக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் தேவை. ஸோ தேங்காய் துருவி எடுத்துப்போம். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சா தண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். ஸோ கீரையோட அந்த தண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். முள்ளங்கி கீரையோட தண்டு மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்றதால ஃபஸ்ட்டு அதை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் நல்லா அது நல்லா குக் ஆகட்டும். நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிண்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் குக் ஆகும். சால்ட் போட்டு நீங்கள் கிண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குயிக்காக வந்துட்டு ஆகிடும். ஸோ நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கீரையை சேர்த்துக்கலாம். ஸோ கட் பண்ணி வச்ச கீரையை ஸோ பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா சுருண்டுருக்கு பாருங்கள் அந்த தண்டெல்லாம் சூப்பராக. ஸோ நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கீரையை சேர்த்துக்கலாம். முள்ளங்கி கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்ம முள்ளங்கி சாப்பிட்டாலே நம்மளுக்கு இருக்க கிராஸ்லாம் வந்துட்டு வெளியில் வரும். ஸோ முள்ளங்கி கீரையும் அப்படி தாங்க. ஸோ நீங்கள் முள்ளங்கி கீரை வந்து சாப்பிடும் போது உங்களுக்கு இருக்க தேவையில்லாத கேஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சுன்னா வெளியில் வந்துடும். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் அடிக்கடிக்கு முள்ளங்கி கீரை செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கே. ஸோ நம்ம மற்ற கீரையை விட வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாட்டர் கண்டென்ட்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாட்டி சமைச்சு சாப்பிட தோணிகிட்டே இருக்கும் முள்ளங்கி கீரை. ஸோ நம்மளுக்கு சீசன் டைமில் தான் நிறைய கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ நம்ம இப்போ கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிண்டிட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்துடுச்சு கீரை. சூப்பராக எப்படி சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். நம்ம மூடி வச்சுக்கலாம் ஒரு 5 மினிட்ஸு. ஸோ பார்த்தோம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ நம்ம தண்ணியே ஊற்றலை. ஸோ நல்லா குக்காகி வருது பாருங்கள். நல்லா குக்காகி வருது. ஸோ ஒரு 2 மினிட்ஸ் வந்துட்டு மூடி போட்டு
திரும்பவும் வந்து சிம்லேயே வைங்க. ஸோ சிம்லேயே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஸோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது நல்லா தெரியும். க்ரீன் கலரில் இருந்துச்சு, நல்லா டார்க் க்ரீன் கலரில் ஒரு லைட் க்ரீன் இருந்தது, இப்போ வந்து டார்க் க்ரீனாக மாறிடுது. ஸோ பார்த்துக்கோங்க, நல்லா கிண்டி விடுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து துருவி வச்ச தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான முள்ளங்கி கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ தேங்காய் துருவில் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. சூப்பரான சுவையான முள்ளங்கி கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.